முறைகளை நான் ரஜித் யாழ்ப்பாணம் நாங்கள் பக்கம் நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் துறையப்பா விளையாட்டரங்கள் நினைக்கிறோம். இங்கே என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு படையினால் நடத்தப்படுற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் வந்து இப்போ என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகி போட்டி சரிதானே. அழகி போட்டி பின்னுக்கு அழகியல் நிற்கிறோம் பாருங்க. இப்போ தமிழ் சிங்களம் 2 பேருக்குள்ளே இருக்கிற அழகி போட்டியில் யார் அழகின்றதை வந்து தெரிய செய்கிற போட்டி நடைபெற போது அந்த போட்டி பற்றிய காணொலியை தான் இது இருக்க போது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. யார் அழகின்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே உறவுகளை Angka 12 angka bisika angka bisika ඔබ කතා කරනවා සිතනවා ඊළඟට දෙවන වගේ අවසානයේ අවසානයේ තවත් මම කියන්නේ අපේ විවිධ මණ්ඩලයේ අවසාන ප්‍රෝග්‍රෑම් එකේ අවසාන මේ අපක්ෂපාතී විශ්ව මණ්ඩලයේ மடப்பெண்கள் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அவர்களை இந்த தருணத்தில் நாம் நடுவர்கள் முன்னிலையில் தங்களை 2வது சுற்றுக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க 3ஆம் இலக்க நபர். நான் சொன்னேன் பாத்தீங்களா, நான் இந்த பிள்ளையை தான் சொன்னான். அப்ப வெற்றி தான் நான் சொன்னால 4ஆம் நம்பர் நல்லா இருக்கு. 7ஆம் நம்பர் பதினோராம் இலக்கம் 11ஆம் இலக்க போட்டியாளர் 2ஆம் சுற்றுக்கு தெரிவாகியுள்ளார். 12ஆம் இலக்க போட்டியாளர் Padin 4ஆம் நம்பர் ராசிய 16ஆம் இலக்கம்
நான்கு போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகிறது. நடுவர்கள் முன்னிலையில் தங்களின் உரிமையை பற்றி கொள்வார் இந்த தருணத்தில் அறிவிக்கின்றோம். di Delupa orang ada ini அறிவும் விலகுதில் போட்டியாளர் kita juga dia satu kali ஆறும் விலகத்தில் போட்டியிடும் போட்டியாளர் இந்த தருணத்தில் வருகிறது. நடுவர்கள் முன்னிலையில் முன்னிலை பற்றி செல்வார்கள். அங்கே எடுக்கலாம் இருக்கு எனக்கு கிளியர் இல்லாமல் இருக்கு. சிங்கள அக்காக்கள் வரையினம் சிங்கள போட்டியிடும் போட்டியாளர் வருகிறது. உரை நடுவர்கள் முன்னிலையில் முன்னிலை பற்றி செல்வார்கள். apa yang dilakukan ini karisma obat எட்டாம் விலகத்தில் போட்டியிடும் போட்டியாளர் வருகிறது. உங்களை நடுவர்கள் முன்னிலையில் முதலை பற்றி செல்லுமாறு கொடுக்கின்றோம். முதலை பற்றி செல்லுமாறு பத்தாம் விலகத்தில் போட்டியாளர் வருகிறது. நடுவர்கள் முன்னிலையில் முதலை பற்றி செல்லுமாறு கொடுக்கின்றோம். பதிமூன்றாம் விலக போட்டியாளர் நடுவர்கள் முன்னிலையில் தன்னை முன்னிலைப்படுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார். பதினான்காம் விலக போட்டியாளர் நடுவர்கள் முன்னிலையில் வருகை கொண்டிருக்கிறார். ஒரு வெள்ளை புறா இருட்டா இருக்கு. இந்த பக்கம் தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
බොහොම අවස්ථාවක් කවුරුත් යන්නේ තෝරාගෙන அழகிய அழகு ராணி யார் 2025ஆம் ஆண்டிற்குரியவர். இதுவரை எமது நடுவர்கள் தமது முடிவுகளை தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். දෙවන වටේ සඳහා සුදුසුකම් ලබන රුවැත්තියන් කවුරුන්ද යන වග ප්‍රකාශයට පත් කරන තෙක්. அடுத்த சுற்றிற்கு யார் தெரிவு செய்யப்பட்டுள்ளீர்கள் என்பதை அறிவிக்கும் வரை போட்டியாளர்கள் நீங்கள் முன்பு நின்ற இடத்திற்கு மீண்டும் செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். දෙවැනි වටේ ආරම්භ කරන්නට මත්තෙන් ඔබට සමුදෙනවා මෙම විශේෂ පීඨිකාවෙන් ඉවත්ව යන්න දෙවන වටේට සුදුසුකම් ලබන අය වෙනුවෙන් ඊළඟ වටේ සූදානම්. இரண்டாவது சுற்றிற்கு தெரிவு செய்யப்படும் போட்டியாளர்களை தெரிவு செய்யும் வரை போட்டியாளர்கள் அனைவரும் நீங்கள் முன்பு நின்ற இடத்திற்கு சென்று நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். අංක 3 ඔබත් අවසන් වටේ සඳහා තීරීපත් වන අංක 3 மூன்றாம் இலக்க போட்டியாளர் நீங்கள் இறுதி சுற்றுக்கு தெரிவாக இருக்கின்றீர்கள். ඊළඟ අංක 16ත් සුදුසුකම් ලබනවා අවසන් වටේ. அடுத்து 16 இலக்க போட்டியாளர் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார். අංක 3 අංක 21 සහ අංක 16 මෙම ස්ථානයේ පැදී සිටියේදී ඔබට සමුදෙනවා මෙම ස්ථානයේ ඉවත් යන්නට. இறுதி சுற்றுக்கு எமது போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மிகுதி போட்டியாளர்களுக்கு எமது உலகம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். මෙම සුරූපිනියන් අභිෂේක ගන්වන්නට ඔබට මේ ගෞරවනීය ඇරයුම සේනාධිපති 52 වන පාවල සේනාධිපති මුලස්ථානයේ මේජර් සසන්ත පෙරේරා විසඳාරීතුමන් සේනාධිපති 55 වන පාවල සේනාධිපති මේජර් සම්පත් ප්‍රාණි විසඳාරීතුමන් සේනාධිපති 51 වන පාවල සේනාධිපති මේජර් නිශාන්ත මුතුපාල ජේෂ්ඨාධිපතිතුමන් ඔබටයි මේ ගෞරවනීය ඇරයුම මේ සුරූපිනියන් අභිෂේක ගන්වන්නට ජේෂ්ඨාධිපති ස්ථානයේ පැතුම ඒම සිදු කරනු ලබන්නේ 513 බලසේනාවේ බලසේනාධිපති කර්නල් සමන්ත ආරච්චිගේ ජේෂ්ඨාධිපතිතුමා විසින් අද වගේම එමது බණ්ඩාරනායක මෙතුමියන්ට සෙල්වියා මෙතුමියට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා මෙම අවස්ථාව හා සම්බන්ධ වන ලෙස. தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு டி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அதை போன்று திருமதி லக்ஷ்மி அவர்களையும் அதை போன்று திருமதி ஈ.பி. சில்வியா அவர்களையும் இந்த தருணத்தில் கௌரவமுடன் அழைக்கின்றோம். එසේනම් තාලාරණී සුරූපිනිය එදින වෙනුවෙන් තරකාරයන් විසින් තුන්වෙනි ස්ථානය හිමි කර ගනු ලබන්නේ අංක 16ට තේපන් වැදෙන උපනායක ඔබයි දෙවන ස්ථානය හිමි කර ගනු ලබන්නේ. அதவகையில் இன்றைய இந்த மூன்றாம் இடத்திலே பெற்று மகனை கொண்டார். 16 வேகத்தில் කලබල පිළිගැනීම සඳහා සිල්වියා මෙතුමියට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. තුන්වන ස්ථානය වෙනුවෙන් සාර්ථකව පැවැත්වීම සහ මල් කලබල ලබා ගැනීම. மூன்றாம் இடத்திலே பெற்றுக்கொண்ட போட்டியாளர்களுக்கு மலர்கள் கொடுத்து அவரை அபிஷேகம் கௌரவத்திற்கு சூட்டி வைக்குமாறு திருமதி லக்ஷ்மி அவர்களையும் ஈ.பி. சில்வியா அவர்களையும் கௌரவத்தில் அழைக்கின்றோம். අවුරුදු තුනයි අභිෂේක ගන්වන්නටයි මේ සූදානම. අභිෂේකය හිමි කරගනු ලබන්නේ අංක 3ද අංක 21ද අංක 3 සහ 21 අතරින් අභිෂේක ලබන්නේ අංක 3 ශාර්මිකා ඔබයි අදරින තල් අරණේ සුරූපිනිය ලෙස අභිෂේක ලබන්නේ. 2024ஆம் ஆண்டிற்கான யாழ் மாட்டின் அழகிய மழப்பெண்ணாக இலக்கம் 3இல் போட்டியிட்டு நமது யாழ் மண்ணின் மழப்பெண் இந்த தருணத்தில் முதல் இடத்திலே பெற்றுக் கொள்கின்றார்.
ලක්ෂ්මී බණ්ඩාරනායක මෙතුමිය ඔබතුමීට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා කිරුළු පැලැන්වීම සඳහා අභිෂේක ගන්වන්නට කිරුළ පැලැන්වීම සඳහා ඔබට ආරාධනය සෙල්වියා මෙතුමිය ඔබතුමීට ආරාධනා කර සිටිනවා මල් කලබ ලබා දීම සඳහා திருமதி சில்வியா அவர்கள் கொண்டுள்ள வளர்ப்பதை கொடுத்து எமது யாழ் மண்ணின் அழகிய மணப்பெண் அலங்காரத்துடன் வருகிறது போட்டியிட்டு எமது போட்டியாளர் දෙවන ස්ථානයේ 21வது இலக்கத்தை போட்டியிட்ட போட்டியாளர் நிஷாந்த முதுமாத சிரேஷ்ட அதிகாரி அவர்கள் வழங்கி வைப்பது பாடக்கூடியதாக இருக்கிறது දෙවන ස්ථානයේ වෙනුවෙන් විද්‍යා ප්‍රදානය දෙවන ස්ථානයේ වෙනුවෙන් විද්‍යා ප්‍රදානය සඳහා සේනාකාධිපති 55 වන පවල போட்டியாளருக்கான முதல் பரிசினை வழங்கி வைப்பதற்காக 52வது படைகளின் படைத்தளபதி மேஜர் ஜெனரல் சசிக பெரேரா ஸ்ரேஷ்மூர்த்தி அவர்களையும் இந்த தருணத்தில் கௌரவத்துடன் பெற்றுக்கொள்கின்றோம். ත්‍යාග ප්‍රදානය සමග සම්බන්ධ වූ සේනාකාධිපති ගෝල්නී ඒ වගේම ටී කුෂ්මූර්ති මැතිතුමනි ලක්ෂ්මී බණ්ඩාරනායක මැතිණියනි සෙල්වියා මැතිණියනි ඔබතුමාලා සහ ඔබතුමීලාට විශේෂයෙන් අපගේ හෘදයාත්මක ස්තුතිය